அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சாந்திஸ் கிச்சனில் அகர் அகர் வச்சு ஜெல்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேக்கெட் அகர் அகர், எசன்ஸு, சர்க்கரை, சிலிக்கான் மோல்டு. ஃபஸ்ட்டு அகர் அகர் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு 1/2 hour ஊற வச்சுங்க. அடுத்தது ஒரு கிண்ணம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்ச அகர் அகர் போட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலை விட்டு சர்க்கரை போட்டு கலரோ அல்லது எசன்ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே வடிகட்டி சிலிக்கான் மோல்டில் ஊற்றி ஒரு 20 நிமிஷம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா பால் விட்டு செஞ்ச ஜெல்லி ரெடி. அடுத்தது இதே டைப்பில் பால் விடாமல் ஜெல்லியும் செஞ்சுக்கலாம். நம்ம அதுக்கு இன்னொரு கிண்ணம் எடுத்து அதில் ஊற வச்ச அகர் அகர் போட்டு கலரு சர்க்கரை எல்லாம் கலந்து ட்ரேயில் ஊற்றி எடுத்தால் ஜெல்லி ரெடி. நன்றி, வணக்கம்.